ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு ஹோம்லி பிரின்சஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கும்போது என்ன மாதிரி ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணலான்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமெடி, பட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்கும்போது ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு என்னெல்லாம் பொருள் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த காஃப் வாட்டர் செய்கிறதுக்காக, அதாவது இருமல் அதிகமாக இருக்கும்போது ரொம்ப எஃபெக்டிவான ரெமெடி இது. இந்த தண்ணி செய்கிறதுக்காக நான் துளசி கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். அது கூட சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா முக்கியமான பொருள் தேன். தேன் 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு தேன் தேவையில்லை. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்கிறேன். முக்கியமாக 1 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு தேன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் வெறும் துளசியை மட்டும் கொதிக்க வச்சு நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இப்போது நான் இஞ்சியும் துளசியும் நான் இந்த மாதிரி ஒரு இடிக்கல்லில் போட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சமாக இடித்து எடுத்துக்கிறேன். ஒன்று பாதியமாக அடித்தாலே போதும், ரொம்ப ஃபைனாக இடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பக்கம் நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இஞ்சியும் துளசியும் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம போட்டு நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ அதோட எசன்ஸ் நல்லா இந்த தண்ணியில் இறங்கிடும். ஸோ இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை கொஞ்சமாக ஆற வச்சுட்டு நம்ம வடிகட்டி நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தண்ணியை 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு தேன் சேர்த்து கொடுக்கலாம். 1 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு இஞ்சியும் தேனும் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் நீங்கள் துளசி மட்டும் இடித்து இந்த மாதிரி கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி அவங்களுக்கு இருமல் வரும்போதெல்லாம் நீங்கள் ஒரு வாய் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா 1/4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு 50 ml தண்ணியை குடிக்க கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லா குழந்தைக்குமே இது கண்டிப்பாக இது சூட்டபிள் ஆகும். இப்போ நம்ம அஷத் குட்டிக்கே நிறைய கோல்டு டைம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஹோம் ரெமெடிஸ் நான் ட்ரை பண்ணுவேன். அதில் ரொம்பவே எஃபெக்டிவான ஹோம் ரெமெடிஸ்னால் இருமலுக்குன்னு இது தான். ஸோ ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ஹோம் ரெமெடி இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் பார்த்திங்கன்னா இதை ஃப்ளாஸ்கில் ஊற்றி அஷத்துக்கு நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அவனுக்கு பார்த்திங்கன்னா கோல்டு இருந்தது. ஒரு 3 to 4 டேஸில் சரியாயிடுச்சு. நான் ஹாஸ்பிட்டலே போகல, உண்மையே இது தான். அப்புறம் அம்மா கொஞ்சம் கஷாயெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அவனுக்கு சீக்கிரம் சரியாயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இருமல் இருக்கிற டைமில் குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுக்கும்போது தேன் சேர்த்துருக்கிறதுனால இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அவங்க தொண்டை கரகரப்பு குறைஞ்சி கொஞ்சம் இதமாக ஃபீல் பண்ணுவாங்க. முக்கியமாக இதை நீங்கள் சூடாக, அதாவது கொஞ்சம் கதகதப்பாக குழந்தைங்க குடிக்கிற மாதிரியான பக்குவத்தில் கொடுக்கணும். அதனால தான் ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சு கொடுங்கன்னு சொல்கிறது. இல்லைனா சீக்கிரம் ஆறி போயிடும். அப்புறமா சூடு பண்ணலாம் கொடுக்கக்கூடாது. ஒரு தடவை கொதிக்க வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லைனா இருமல் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வாய் கொடுத்தா போதும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.